ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் இருங்க, அந்த ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தெரியுதா ஸ்கிரீனு? ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன். சரி, இப்ப தெரியுதா மாதாஜி? தெரியுதுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஷேர் ஆகுதா? மாதாஜி, நான் பேசுறது கேக்குதா? நான் பேசுறது கேக்குதா மாதாஜி? கேக்குது மாதாஜி. ஹரே கேக்குதுங்க கிருஷ்ணா. மாதாஜி, கேக்குதுங்க மாதாஜி, கேக்குறது. ஓகே, சரி சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், இன்னைக்கு நம்ம 5வது அத்தியாயம் கர்மயோகம், அதாவது கிருஷ்ண உணர்வுல எப்படி செயல்படுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு வந்திருக்கவங்க எல்லாரையும் இஸ்கான் மேங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நம்ம சாப்டருக்குள்ள போவோம். அதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணிடலாம். ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்தகாஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சாகல்பதருभ्यश्च கிருபா சிந்துभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे भाषात्यादेशतारिणे. जय श्री श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி, உங்க அன்புகரசி மாதாஜி ஸ்லோகம் படிங்க.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் மியூட் பண்ணாம படிச்சிட்டேன். அர்ஜுனா, பிரணாம்ஸ் மாதாஜி. ஸ்லோகம் படிக்கிறேன் நீங்களா? ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. அர்ஜுனா உவாச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சம்சசி யத் ஸ்ரேய ஏதையோர் ஏகம் தன்மே ப்ரூஹி சுநிச்சிதம். ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. அர்ஜுனனுக்கு என்னாவது மறுபடியும் குழப்பம் வருது. அவருக்கு போர் செய்யணும்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதாவது செயலை துறக்கணும், அதாவது பற்ற இருக்கணும். நீ ஒரு காரியம் செஞ்சினா அந்த காரியத்தோட பலனை நீ துறக்கணும் அப்படின்னு பகவான் சொல்றாரு. பலனை எதிர்பார்க்காம செயலை செய்ய அப்படிங்கிறத அவர் என்ன செய்யறாரு, தவறா புரிஞ்சுக்கிறாரு. அதாவது செயலே செய்யாம இருக்கிறது, அதாவது சந்நியாசம் எடுத்துக்கிறது அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. அதனால செயலை துறக்கிறதா இல்ல பக்தியோட செயலாற்றுறதா, எதை நான் செய்யறது? நீங்க ரெண்டையுமே சொல்லியிருக்கீங்க. இது ரெண்டுல எனக்கு எது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு அவர் பகவான்கிட்ட கேட்கிறாரு. அதாவது புலன்களால் செய்யக்கூடிய நம்ம எல்லாமே செய்யக்கூடிய செயல்கள்லாம் எதால செய்வோம்? நம்ம உடல்ல இருக்கிற இந்த புலன்கள் மூலமா செய்வோம். அதை அவரு சொல்றாரு, புலன்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களையே அப்படியே அடியோடு நிறுத்திடணும். அதாவது ஞானம், அதாவது ஞானத்தோட துறவு. நம்ம துறவு ஏற்பட்டு சந்நியாசமா போய் உட்கார்றோம்னா, நமக்கு ஞானத்தை வளர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம புலன்கள் எல்லாம் கட்டுக்குள்ள கொண்டு எந்தவித ஒரு செயலும் செய்யாம நிறுத்திடுவோம் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிறது. அப்படின்னா நாம இப்ப பக்தி செயல் செய்யறோம், பகவானுக்கு தொண்டு செய்யறோம், கோயிலுக்கு போறோம், வீட்டுல பூஜை பண்றோம், அது இந்த சாமி ரூமை துடைக்கிறோம், இதெல்லாம் செயல்கள்ல வருது. அப்படிப்பட்ட அந்த செயல் செய்யும் போது எப்படி நம்ம செயலாற்றாம ஒரு பக்தி தொண்டை செய்ய முடியும்? ஒரு செயல் செஞ்சாதான் அது ஒரு பகவானுக்கு தொண்டு அல்லது மாயைக்கு தொண்டு, ஏதோ ஒரு விதத்துல நம்ம தொண்டு செய்யறோம். அப்படின்னா நம்ம ஒரு செயலை செஞ்சுதான் ஆகணும். இது எப்படி செய்யாமையே இருக்கிறது, செயலை எப்படி துறக்கிறது, இல்லாட்டி பக்தியோட எப்படி செயலாற்றுறது அப்படிங்கிறது அர்ஜுனரோட குழப்பம். அதுதான் இந்த சாப்டர்லயே ரொம்ப எளிமையா ரொம்ப ஈஸியா பகவான் சொல்ல போறாரு. பக்தியோட கிருஷ்ண உணர்வுல நம்ம எப்படி செயலாற்ற முடியும் அப்படிங்கறது மட்டும் இந்த சாப்டர் முழுக்க பகவான் நமக்கு சொல்றாரு. அதை நம்ம பார்ப்போம். இப்ப நேத்தி, அதாவது 2-3 நாளா நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். அர்ஜுனன் எப்படி எல்லாம் தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கறத பத்தி இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது என்ன சொல்லியிருக்கிறாங்க, வறண்ட மன யூகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. அப்படின்னா என்ன? நம்ம மனசுல நிறைய கற்பனைகள் எல்லாம் பண்ணுவோம். அது தத்துவ கருத்துக்கள் வச்சுங்க. தத்துவமா நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரி யோசிச்சு தத்துவத்துல நம்ம மனசை அலைப்பாய விடும்போது அதை விடவே எது சிறந்தது? பக்தி சேவை சிறந்தது அப்படின்னு இந்த இடத்துல பகவான் சொல்றாரு. அப்புறம் 2வது சாப்டர்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதாவது கிருஷ்ணர் 11 நம்பர் 11ல இருந்து 30 வரையில உள்ள ஸ்லோகங்கள்ல 2.11ல இருந்து 30 வரையில உள்ள ஸ்லோகங்கள்ல என்ன சொல்லியிருக்கிறாரு, விவரமா ஆன்மீகத்தை, ஆன்மாவை பற்றிய அறிவை நமக்கு கொடுத்தாரு. ஆன்மா எந்த அளவு சிறியது, அதை எதாலையும் அழிக்க முடியாது, அது உடைய மாத்துற மாதிரி நம்ம உடலை மாத்துது அப்படின்னு எல்லாம் அந்த ஆன்மாவோட தன்மையை பத்தி பகவான் நமக்கு 2வது சாப்டர்ல விவரமா சொன்னாரு. அது சாங்கிய யோகம்னு சொல்லப்படுது. அடுத்ததாக என்ன சொல்லப்பட்டிருக்காங்க, 31ல இருந்து 37, அதே 2வது சாப்டர்லயே நமக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமை, அதாவது நம்மளுடைய கடமை என்ன அப்படிங்கிறத பகவான் சொல்றாரு. அர்ஜுனன் ஒரு சத்திரியன்னா அவனோட கடமை என்ன? போர் புரியணும். ஒரு பிராமணன்னா அவனோட கடமை என்ன? ஒரு வைசியன்னா அவனோட கடமை என்ன? ஒரு விவசாயி, அதாவது சூத்ரன், அவனோட கடமை என்ன அப்படிங்கறதெல்லாம் அதுல டீட்டெயிலா கொடுத்திருந்தாங்க. அதுக்கு பிறகு 42ல இருந்து 45 அதுவரையிலும் உள்ள செயல் என்ன சொல்லியிருக்காங்க, செயல்பாடுகள், பல செயல்பாடுகள் காரணமாக ஆத்மாவின் சிக்கல். அதாவது நம்மளோட செயல்பாடுகள் மூலமா நம்ம ஆத்மா எப்படி இங்க சிக்கிட்டு இருக்கு, அதுல இருந்து நம்ம எப்படி விடுதலை அடையணும், அதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும்
அதுக்கு வந்து பகவான்கிட்ட நம்ம எப்படி வந்து சரணடையணும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் கொடுத்துருந்தாங்க. 46ல இருந்து 53 வரையிலும் வந்து பக்தி சேவையால பௌதிக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகிறது. நம்ம வந்து இந்த பந்தத்துல விடுபட்டுறதுக்கு காரணமே என்ன? நம்மளோட ஆசைகள் தான். நம்ம வந்து இங்க வந்து இந்த கட்டுண்ட உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து நம்ம இதுல இருந்து விடுதலை அடையணும், இந்த பௌதிக கட்டுல இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? பக்தி சேவையில ஈடுபடணும். அது வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு துணை புரியும் அப்படிங்கிறது. இப்ப நமக்கு வந்து ஒரு உதாரணமா ஒரு சின்ன கதை கூட சொல்லலாம். ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துல இருந்து ஒரு கிளை போகுது. அந்த கிளையில வந்து ஒருத்தன் தொங்கிட்டு இருக்கிறான். அப்போ வந்து அந்த கிளையில வந்து 2 பக்கம் 2 எலி ஓடிட்டு இருக்கு. ஒரு கருப்பு எலி ஒண்ணு, ஒரு வெள்ளை எலி ஒண்ணு. அது 2ம் வந்து என்ன செய்யுது? மரத்தை வந்து அப்பப்ப அந்த கிளைய வந்து கடிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த கடிச்சதுன்னா துண்டா விழுந்துட்டுனா மரம், இவன் கீழே விழணும். கீழே விழலாம்னா அங்க கீழே என்ன இருக்கு அப்படின்னா, வெறும் ஒரு பெரிய குழி இருக்கு. அந்த குழி நிறைய பாம்பு இருக்குது. அந்த மாதிரி இவன் வந்து ஒரு புலி துரத்திக்கிட்டு வந்துதான் அந்த மரத்திலேயே ஏறினான். அந்த மாதிரி வந்து ஏறின இடத்துல அந்த எலி 2ம் அந்த இதை கத்திரிச்சு அந்த கிளைய கட் பண்ணிட்டு இருக்குது. கீழே விழுந்தா பாம்பு இருக்குது, புலி காத்துக்கிட்டு இருக்குது இவனை கடிக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த மரத்தோட மேல் உச்சி கிளையில இருந்து தேன்கூடு ஒண்ணு இருக்கு. அந்த தேன்பூச்சியும் இவனை வந்து கடிக்குது. ஆனாலும் அப்பப்போ ஒரு டிராப் வந்து என்ன தேன் சொட்டுது. அந்த தேனை அவன் என்ன செய்யறான்னா அதை சுவைக்கிறான். அதை சுவைச்சுக்கிட்டு தன்னை சுத்தி எவ்வளவு ஒரு பெரிய ஆபத்து இருக்குங்கிறதையே அவன் வந்து மறந்துட்டு அந்த தேனை சுவைக்கிறதுல ஈடுபடுறான். அது எப்படின்னா நம்மளோட வாழ்க்கையை தான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. அது உதாரணமா என்ன செய்யறாங்க மக்கள்? நம்ம வந்து நம்மளை சுத்தி துன்பம் தான், துயரம் தான் இருக்குது. எந்த நேரம் வேணா புலி மாதிரி நமக்கு வந்து ஆபத்து காத்துக்கிட்டு இருக்குது. கீழே வந்து நம்ம தவறி விழுந்தோம்னா படு பாதாளத்தை விழுவோம். பாம்பு மாதிரி கடிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அந்த கருப்பு எலி வெள்ளை எலிங்கிறது பகலும் இரவும் மாறி மாறி போயிட்டு இருக்கு. அது என்னைக்கு வேணாலும் கட் பண்ணிச்சுன்னா அதோட நம்மளோட ஆயுள் முடிஞ்சுது. நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? கீழே விழுந்துதான் ஆகும், இறந்து விடுவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். தென்பூச்சிகள் வந்து நமக்கு அப்பப்போ வர்ற துன்பங்களை உணர்த்துது. இத மாதிரி நிலையிலையும் நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? ஏதோ இந்த பௌதிகத்துல கிடைக்கிற சின்ன சின்ன இன்பத்துக்கு ஆசைப்பட்டு நம்ம அந்த தேனை சுவைக்கிற மாதிரி நம்ம பகவானை மறந்துட்டு நம்ம இந்த வாழ்க்கையில வந்து கட்டுண்டு இருக்கிறோம். அதுதான் வந்து அந்த மாதிரி பௌதிக பந்தத்துல இருந்து நம்ம வந்து என்ன வெளியிடணும்னா நம்ம என்ன செய்யணும்? பக்தி சேவை செய்யணும், பகவானுக்கு பக்தி தொண்டாற்றணும். இந்த இதுல இருந்து நம்ம வந்து விடுபடணும். அதைத்தான் வந்து இதுல சொல்லியிருக்கு. அதுக்கு உதாரணமா தான் அந்த கதை சொன்னேன். நெக்ஸ்ட் வந்து 3வது அத்தியாயம். அதுல நம்ம என்ன பார்த்தோம்? 17ல இருந்து 18 வரையில் ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்கினார். அதாவது என்ன செய்யறோம்? ஒவ்வொருத்தருக்கும் கடமைகள்னு ஒண்ணு இருக்குது. அந்த கடமைகளை வந்து எப்ப செய்ய வேண்டாம் அப்படின்னா, அந்த பிரம்மபூத நிலையை யார் ஒருத்தர் அடைஞ்சாங்களோ அவங்களுக்கு எந்தவித கடமையும் இல்ல, கட்டுப்பாடு இல்ல. அவங்க வந்து நேரடியா பகவானோட பக்தி தொண்டில ஈடுபட்டா மட்டுமே போதுமானது அப்படிங்கிறது இது மூலமா தெரியுது. அப்புறம் அத்தியாயம் 4ல நீங்க நேத்து நல்லா படிச்சிருப்பீங்க. அந்த மாதாஜி உங்களுக்கு நல்லா சொல்லியிருப்பாங்க. அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தின் தளத்தில் உச்சம் அடைகின்றது அப்படின்னுட்டு. அதாவது என்னென்ன நிறைய சாக்ரிஃபைசஸ் பத்தி எல்லாம் அவங்க சொல்லியிருக்கலாம். சொல்லலைனாலும் நீங்க புக்கை பார்த்தீங்கன்னா படிச்சுக்கலாம். அதுல நிறைய சொல்லியிருப்பாங்க. அதுல வந்து இன்னும் சொல்லப்போனா பகவத்கீதை வந்து எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எதற்காக நமக்கு வந்து தோன்றுச்சு, பகவான் கிருஷ்ணர் வந்து எப்போ வந்து இந்த உலகத்துல தோன்றாரு, எப்பெல்லாம் வராரு, அதுல வந்து வந்திருக்குது. அவரோட தோற்றம், அவர் வர்றதுக்கான காரணம், அவர் எதற்காக வராரு, அவர் வர்றதுனால நமக்கு என்ன நன்மைகள், அவரை நாம எப்படி புரிஞ்சுக்கலாம், அவரை புரிஞ்சுக்கிட்டவங்க எப்படி வந்து பிறவாத நிலையை அடைவாங்க, இதை பத்தி எல்லாமும் நம்ம வந்து 4வது சாப்டர்ல கொடுத்துருக்குறாங்க. இன்னும் வந்து பிரம்மரோட ஆயுள் கணக்கு, 4 யுகங்களோட ஆயுள் கணக்கு, இது எல்லாமே வந்து அந்த 4th சாப்டர்ல வந்திருக்கு. பகவான் வந்து 4 வித வர்ணங்களை வந்து எப்படி வந்து படைச்சாரு, அந்த 4 வித வர்ணங்கள் என்னென்ன, அவங்களுடைய கடமைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அந்த 4வது சாப்டர்ல ஞானத்தின் அறிவு, அதுதான் வந்து உண்டாத அறிவுன்னு பேரு. அதுல நீங்க நேற்று படிச்சிருக்கலாம். அடுத்தது 4வது அத்தியாயம் கடைசி வசனத்தில் கிருஷ்ணர் மீண்டும் அர்ஜுனிடம் எழுந்து போராட சொன்னார். மறுபடியும் என்ன செய்யறாரு? நீ எழுந்து சண்டை போடு. இதனால இதுதான் அர்ஜுனை குழப்புது.
வேலையை வந்து அவர் கைவிடணுமா அல்லது வேலை செய்யணுமா? அதனாலதான் அவர் வந்து இந்த கேள்வியை வந்து இங்க பகவான்கிட்ட கேட்கிறாரு. செயலை துறக்கணுமா இல்ல பக்தியோட செயல்படணுமா? என்ன சொல்லுங்க, நீங்க தான் எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறாரு. மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க. हरे कृष्णा माताजी। श्री भगवान उवाच संन्यास कर्म योगे स निःश्रेयकरा उभौ तयोस्तु कर्म संन्यास कर्मयोगो विशिष्यते। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? புருஷோத்தமராகிய முழுவதும் கடவுள் பதில் உரைத்தார். செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல், இறையாம நீ சன்னியாசம் எடுத்துக்கிட்டு போய் காட்டுல உட்கார்ந்து பக்தி தேடின இல்ல ஞானத்தை தேடின, ஞானத்தின் மூலமாக நீ இறைவனை சென்றடைறியா? இல்ல இது சன்னியாசம் மூலமா தியானம் மூலமா வந்து பகவானை சென்றடைறியா? அது உனக்கு முக்தியை தான் கொடுக்கும். அப்புறம் பக்தியோட செயல்படுறியா, பக்தி தொண்டில ஈடுபடுறியா, அதுவும் உனக்கு வந்து என்ன செய்யும், முக்தியை தான் கொடுக்கும். ஆனாலும் இது ரெண்டுலையும் விட செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவதே சிறந்ததாகும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது சன்னியாசம் எடுத்துட்டு போய் உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண காரியம் இல்ல. அது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். ஏன்னா நம்ம ஐம்புலன்களையும் அந்த இடத்துல அடக்கணும், முக்கியமா மனசை அடக்கணும். அந்த மாதிரி நிலையில இருக்கும்போது அது கொஞ்சம் ஆபத்தானது. அதாவது எந்த நேரமும் நமக்கு வீழ்ச்சி அடையறதுக்கான வாய்ப்பு வருது. பின்னாடி நம்ம வரும் அந்த ஸ்லோகங்கள்லாம். வீழ்ச்சி அடைந்த உடனே நிலை என்ன ஆகும் அப்படின்னு அர்ஜுனன் கேட்பாரு. அடுத்த சாப்டர்லயே வரும். அந்த மாதிரி அந்த வீழ்ச்சிக்கான அபாயம் இருக்குது எதுல? சந்நியாசத்துல. அதனால பகவான் என்ன சொல்றாரு? கிருஷ்ண உணர்வோட நீ பக்தி செயல்ல ஈடுபடு. இதுதான் வந்து ரொம்ப வந்து சிறந்தது. முக்தியை விரும்புறவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க? பக்தி தொண்டுல ஈடுபடுவாங்க. அதனால நீ செயலாற்று அப்படின்னு வந்து பகவான் இது மூலமா அவருக்கு விடை கொடுக்கிறாரு. இதுல என்னன்னா கர்ம நடவடிக்கைகள் காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி அப்படின்னு இதுல ஒரு கதை சொல்லி இருக்கிறாங்க. அது என்ன கதை அப்படின்னு இதை நம்ம பார்ப்போம். மன்னர் நிர்கா பலனளிக்கும் தானங்களை செய்தார். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அவர் பேரு நிர்கா அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்ன செஞ்சாரு? நிறைய தான தர்மங்கள்லாம் செய்யறாரு. அந்த தான தர்மம் செய்யும்போது எதுக்காக அவர் செய்யறாரு? பலனை எதிர்பார்த்து செய்யறாரு. தன்னோட பேரு, நல்ல பேர் கிடைக்கணும், புகழ் கிடைக்கணும், அந்த தானம் கொடுக்கறதுனால வரக்கூடிய புண்ணியம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட வந்து என்ன செய்யறாரு? தானம் கொடுக்கறாரு. அந்த மாதிரி என்ன செய்வாருன்னா நிறைய பசுக்களை தானம் கொடுப்பாரு. அது சாதாரண பசுக்கள் இல்ல, நிறைய பால் கொடுக்கக்கூடிய பசுக்களை வந்து 100 ஆயிரக்கணக்குல வந்து தானமா கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு தானம் கொடுப்பாரு. ஆனா பலன் கருதி செய்யறாரு. அதுல வந்து ஒரு தவறு நேருது. என்ன தவறு நேருது அப்படின்னா அவரு ஒரு பிராமணர் வராரு. அவருக்கு வந்து ஒரு 100 பசுக்களை வந்து தானம் கொடுத்துடுறாரு. அது மாதிரி கொடுத்த பிற்பாடு அவரை கொண்டு அதை வீட்டுல வச்சு அதை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. திடீர்னு அந்த பசு என்ன செய்யுது? திரும்பி வந்து ராஜாவோட பசு தொழுவத்துக்கே வந்து ஒரு பசு வந்து சேர்ந்துருது. அது வந்து அந்த பிராமணர் ஊர்ல இல்லாத நேரம் அந்த பசு வந்து இங்க வந்துருது. அது வந்து இங்க ராஜாவோட அரண்மனையில இருக்க வேலை செய்யறவங்களுக்கும் தெரியல, ராஜாவுக்கும் தெரியல, பிராமணர் ஊர்ல இல்ல. அதனால வந்து யாருக்கும் எதுவும் தெரியல. அப்ப இன்னொரு பிராமணர் வர்றாரு. அவர் வந்து தானம் கேட்கும்போது ராஜா என்ன பண்றாரு? அவருக்கு ஒரு 100 பசுவை தானம் கொடுக்கும்போது இந்த முதல் ஒரு பிராமணருக்கு கொடுத்தாரு இல்லையா, அந்த பசுவும் சேர்ந்து அதோட சேர்ந்து அவருக்கு தானமா போயிடுது. அதே மாதிரி செய்யறது வந்து ஒரு தவறான செயல் தான். அந்த தவறு வந்து என்ன செய்யுது? இரு பிராமணர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்துது. அதனால அவர் என்ன செய்யறாருன்னா அவருக்கு ஒரு சாபம் கிடைக்கும். எப்படி கிடைக்குதுன்னு அதையும் பார்ப்போம். அது வந்து என்ன பண்றாருன்னா அந்த ஊர்ல போன பிராமணர் வந்து திரும்பி வராரு வீட்டுக்கு. வந்துட்டு நம்மளோட தன்னோட பசுவை தேடுறாரு, காணும்னு ஊர் முழுக்க தேடிட்டு போறாரு. அது இன்னொரு பிராமணர் வீட்டுல இருக்கிறத அவர் பாத்துறாரு. 2வதா வாங்கிட்டு போனார் இல்லையா, அந்த பிராமணர் வீட்டுல இருக்க பார்த்துட்டு என் பசுவை கொடு, நீ எப்படி என் பசுவை ஓட்டிட்டு வந்த அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்ல இது நான் வந்து உன் வீட்டுல இருந்து நான் கொண்டு வரல, எனக்கு ராஜா தானமா கொடுத்தது, அப்படின்னு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. இல்ல இது என்னோட பசு அப்படின்னா 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு ராஜா கிட்ட தீர்வுக்காக போறாங்க. அங்க போனோன்னா ராஜா கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு கொடுத்த பசுவை நீங்க எப்படி அவருக்கு கொடுத்தீங்க, நீங்க தான் திருடன் அப்படின்னு வந்து முதல் பிராமணர் திட்டுறாரு. அதை கேட்டோன்னா ராஜாவுக்கு தூக்கி வழிபடுது. எப்படி இது இந்த தவறு நடந்தது அப்படின்னா அவருக்கு தெரியல.
அதனால அவங்க 2 பேர்ட்டையும் மன்னிப்பு கேட்கிறாரு. மன்னிப்பு கேட்டுட்டு அந்த 2வது பிராமணர்ட்ட அவரு பசுவை கொடுத்துருங்க, உங்களுக்கு நான் வேற நிறைய பசு தரேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவரு முடியவே முடியாது, நான் தரமாட்டேன், தானம் கொடுத்தது எப்படி நீ திருப்பி கேட்கலாம், தப்பு இல்லையா அப்படின்னு வந்து சொன்னோன்னா ராஜாவுக்கும் அது புரியுது, தானம் கொடுத்தது திருப்பி கேட்க கூடாதுன்னு. அதனால முதல் பிராமணர்ட்ட என்ன சொல்றாரு, மன்னிப்பு கேட்கிறாரு. தெரியாம அது நடந்து போச்சு தவறு, அவர் என்னை மன்னிச்சிடுங்க, அதுக்கு பதிலா உங்களுக்கு 1000 பசுக்களை தர்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அந்த பிராமணரும் என்ன செய்யறாரு, முடியாது, எனக்கு அந்த பசு தான் வேணும், நீ தப்பு பண்ணிட்ட, நீ உனக்கு வந்து நான் சாபம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த பசுவை கொடுத்தா கூட, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. 2 பேரோட பிராமணர்களும் இவர் வந்து சபிச்சுட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலையில அவருக்கு வந்து ராஜாவுக்கு வயசாகுது. அங்க போனதோட கொஞ்சம் பாவமும் பண்ணிட்ட, அதனால உனக்கு நீ புண்ணிய பலனை ஃபர்ஸ்ட் அனுபவிக்கிற, பாவ பலனை அனுபவிக்கிறியா அப்படின்னு ராஜா அவர் கேட்கிறாரு யமன். அதுக்கு வந்து ராஜா என்ன சொல்றாரு, நான் வந்து புண்ணிய பலன்களை மெதுவா அனுபவிச்சுக்கிறேன், எனக்கு முதல்ல பாவத்தோட பலன்களை கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர் வந்து நீ போய் பள்ளியா போற, பல காலம், அதாவது 1000 காலம் நீ போய் பள்ளியா வந்து வாழ்ந்துகிட்டு இரு அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு பள்ளியா மாத்தி இங்க அனுப்பிடுறாங்க பூலோகத்துக்கு. அதுதான் இந்த பள்ளி. அது வந்து என்ன செய்யுது, ரொம்ப காலம் இந்த கணத்துக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்குது. அதால மேல ஏற முடியாது, ஏன்னா அதோட உருவம் வந்து ரொம்ப பெருசா இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இது எங்க நடக்குதுன்னா, துவாரகாக்கு பக்கத்துல இருக்க ஒரு மைதானத்துல இந்த கணத்துக்குள்ள பள்ளி இருக்கு. கிருஷ்ணரோட பிள்ளைங்க எல்லாம் என்ன செய்வாங்க, அங்க வந்து விளையாட வருவாங்க. அவங்க வந்து அவங்க தோழர்களோட வந்து விளையாடும் போது அவங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்குது. அப்போ வந்து அவங்க தண்ணி குடிக்கிறதுக்காக அந்த கிணத்துக்குள்ள எட்டி பாக்குறாங்க, தண்ணி இருக்கான்னு. அப்ப இந்த பள்ளிய பார்த்தோன்னா என்ன செய்யறாங்க, இந்த பள்ளி வந்து தூக்கி வெளியில விடலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. ஆனா தூக்க முடியல, கனமா இருக்கு அந்த பள்ளி, தூக்க முடியல பெருசா இருக்கிறதுனால. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, போய் தன்னோட தந்தைகிட்ட பிரத்யும்னன் அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னோட தந்தையான அந்த கிருஷ்ணர்கிட்ட போய் விஷயத்த சொல்லிடுவாங்க. சொன்னா கிருஷ்ணருக்கு தான் எல்லாம் தெரியுமே, அவருக்கு தெரியாதுதான். அவர் வருவார், வந்து அவர் வந்து அப்படி ஒரு விரல் அப்படி தூக்கி வெளியில விட்டுருவாரு. அந்த பள்ளிய விட்டோம்னா அது என்ன செய்யும், ஒரு கழிப்பட்ட அடுத்த நிமிஷம் அவர் வந்து ஒரு கந்தர்வ உருவத்தை வந்து, மனித உருவத்தை வந்து அவர் எடுத்துருவாரு, தேவ உருவத்தை அவர் எடுப்பாரு. அதை பார்த்தோன்னா எல்லாரும் ஆச்சரியமா இருக்கும், கூட இருந்த குழந்தைங்க எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு எப்படி வந்து பள்ளி வந்து ஒரு தேவ உருவத்துல வந்தது அப்படின்னு கேட்டோம்னா, கிருஷ்ணர் வந்து சொல்லு உன்னோட கதைய அப்படின்னு சொன்னோன்னதான் இந்த கதையெல்லாம் வந்து அவர் சொல்லுவாரு. இந்த மாதிரி தான் செஞ்ச தப்பெல்லாம் அவர் வந்து சொல்லுவாரு. அந்த மாதிரி நான் ஒரு பலனை எதிர்பார்த்து அந்த காரியத்தை செஞ்சதுனால எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தவறு நடந்ததுனால எனக்கு இந்த மாதிரி சாபம் கிடைச்சது, அதோட பலனை அனுபவிக்க தான் நான் இங்க வந்து பள்ளியா இருக்கிறேன். இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம வந்து ஒரு காரியத்தை செய்யணும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். கிருஷ்ணரே உங்களை வணங்குறேன், நான் வந்து நான் இன்னுமே இந்த தவறை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் வந்து மறுபடியும் சொர்க்கலோகத்துக்கு போய் அவரோட புண்ணியத்தை அனுபவிக்க அவர் போயிடுவாரு. அததான் வந்து இந்த கதையில சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சேவை செய்யணும். அவர் என்ன செய்யறாரு, திரும்பி போய் வைகுண்டத்துல எந்த ஒரு காரியத்துக்கும் பலனை எதிர்பார்க்காம வாழறவங்க எங்க போவாங்க, வைகுண்டத்துல போய் பகவானுக்கு சேவை செஞ்சு வாழ்வாங்க. நம்ம ஒரு பலனை எதிர்பார்த்து ஒரு செய்யும் போது இந்த நிர்கா மாதிரி ஒரு ராஜாவுக்கு எப்படி வீழ்ச்சி அடைஞ்சதோ அது மாதிரி நமக்கும் வீழ்ச்சி ஏற்படுற அபாயம் இருக்கு அப்படிங்கிறத இந்த கதை நமக்கு உணர்த்துது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கர்மயோகா அல்லது கர்ம சந்நியாசா. ஞேய ச நித்ய சந்நியாசி யோனத்வேஷ்டின காங்ஷதி நித்வந்த்வோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். சன்னியாசிங்கிறவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் அப்படின்னு இது மூலமா நமக்கு சொல்றாங்க. நம்ம என்ன செய்வோம், நம்ம எல்லாருமே வந்து பகவானோட பார்ட் அண்ட் பார்சல் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதாவது அவர் வந்து சூரிய கிரகம், சூரியர்களோட பிரகாசமான அந்த ஒளி, அவரோட சின்ன ஸ்பார்க்கு தான் நம்ம எல்லாரும்.
அந்த மாதிரி இருக்கும்போது நாம என்ன செய்யணும், பகவான்கிட்ட வந்து என்ன செய்யணும், பக்தி தொண்டு ஆற்றணும். நம்ம ஒரு சன்னியாசியா இருக்கிறவன் வந்து என்ன செய்வான், எந்த செயல் செஞ்சாலும் அதுல விருப்ப வெறுப்பு இல்லாம அதை செய்யணும் அப்படிங்கறதுதான் இங்க வந்து கொடுத்துருக்கு. எதனால வளம் வருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா எல்லா இருமைகளிலும் விடுபட்டுள்ள அத்தகையோர் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். முக்தி யார் அடைவாங்க அப்படிங்கறத இதுல சொல்லியிருக்காங்க. அதாவது எந்தவித இருமையும் இருக்கக்கூடாது அவங்கள்ட்ட. வந்து நம்ம வந்து சந்தோஷம் அடைகிறதோ துன்பம் அடைகிறதோ நம்மகிட்ட இருக்கும். ஒரு காரியத்துல நமக்கு வந்து வெற்றி அடைஞ்சோம்னா இன்பம், இல்லைன்னா நம்ம வந்து துன்பம். அந்த மாதிரி நிலை வந்து யாருக்கு இருக்கக்கூடாது, துறவு அதாவது சன்னியாசி மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லா விருப்ப வெறுப்புகள்லையும் நீங்கிடணும். அது நீங்கிட்டு நாம வந்து இந்த இருமைகள்ல இருந்தனாலாம் நம்ம விடுபட்டு இருக்கக்கூடிய அந்த நிலையில நம்ம என்ன பண்ணுவோம், பௌதீகத்துல இருந்து ஈஸியா வந்து வெளிவந்துருவோம். பௌதீகத்துல வெளிவந்தாலே நமக்கு என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து முக்தி கிடைச்சிரும். அதுதான் வந்து இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த கதை வந்து ரொம்ப அருமையான கதை. இவர் யாருன்னா ஹரிதாஸ் தாக்கூர். அவர் என்ன செய்வார்னா இடைவிடாம வந்து கிருஷ்ண ஜபம் பண்ணுவாரு. நான் அன்னைக்கு சொன்னேன் 3வது நாள் 3வது சாப்டர் எடுக்கும்போது சொன்னேன், எல்லாருக்கும் ஜபம் பண்ணணும்னு எல்லாரும் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஜபத்தோட மகிமையை தான் வந்து இந்த கதை வந்து நமக்கு உணர்த்துது. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, இவர் வந்து ஒரு நாளைக்கு நாம வந்து இப்ப 16 ரவுண்டு நாங்கெல்லாம் செய்யறோம், உங்களெல்லாம் 1 ரவுண்டாவது செய்யுங்கன்னு நான் சொன்னேன். இவர் ஒரு நாளைக்கு எத்தனை ரவுண்டு செய்வாருன்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. 3 லட்சம் தடவை சொல்றாராம். ஒரு ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவை உச்சரிக்கக்கூடிய, அதனால அவருக்கு பேரே வந்து நாமாச்சாரியார் அப்படின்னு பேர் வந்திருக்குது. அவர் அவர் வந்து ஒரு முஸ்லீமா பிறந்து இங்க வந்து பகவான் சைத்தன்யர் மூலமா என்ன செய்யறாரு, கிருஷ்ண உணர்வுக்கு வராரு. அவரு வந்து நான் ஒரு நாளைக்கு 3 லட்சம் தரம் வந்து என்ன செய்யறாராம், பகவானோட நாமத்தை வந்து உச்சரிக்கிறாரு. அதனால அவரோட புகழ் வந்து அந்த ஊர் முழுக்க பரவிடுது. இவர் வந்து ஒரு சிறந்த பக்தரா இருக்காரு அப்படின்ட்டு. அது வந்து யாருக்கு பொறுக்கல, அந்த ஊர்ல இருக்கவங்களுக்கெல்லாம் பொறுக்கல. இவருக்கு உள்ள பெரிய புகழ் கிடைக்குது, அந்த புகழை எப்படியாச்சும் நம்ம கெடுத்து விடணும் அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா, இத மாதிரி ஒரு பெண், அவ யாங்கன்னா ஒரு விபச்சாரி வேசி, அவங்கள வந்து இங்க வந்து இவர்கிட்ட அனுப்புறாங்க. அனுப்பி அவரை வந்து பக்தியில இருந்து அவரை கெடுத்து விட்டுரு அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பெண்ணும் வந்து என்ன செய்யறாங்க, இவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வந்து அவர்கிட்ட சொல்றாங்க, பகவானே வந்து உங்களுக்கு நான் சேவை செய்ய வந்திருக்கேன் ஐயா, என்னை வந்து நீங்க ஏத்துக்கணும், உங்களுக்கு சேவை செய்யறதா என்னோட பாக்கியமா கருதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டுக்கு வந்து கேக்குறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, பெண்ணே நீ கொஞ்சம் அழி அமைதியா உட்காரு, எனக்கு என்னோட ஜபம் பாக்கி இருக்குது, அதை நான் முடிச்சிட்டு நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து நீ போய் உட்கார்ந்து அப்படின்னு சொல்லி வர வச்சிடுறாரு. உட்கார்ந்தானா அந்த பொண்ணு என்ன செய்யறாங்க, அங்கேயே உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவர் வந்து என்ன பண்றாரு, இவர் தான் 3 லட்சம் தரம் ஜபம் பண்ணணுமே, இவர் பண்றாரு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. இவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ராத்திரி பொழுது பூரா போயிடுது, பொழுது விடிஞ்சிருது. பொழுது விடியும் போது அந்த பொண்ணு என்ன செய்யுதா, தூங்கிட்டான்னா திரும்பி வந்து காலையில வந்து இவர் பாக்குறாரு, இவங்க தூங்கிட்டு இருக்க பார்த்துட்டு, அம்மா ஏந்திரிமா நீ உங்க வீட்டுக்கு போ, எனக்கு காலையில செய்ய வேண்டிய கடமைகள்லாம் இருக்கு, நான் பூஜை எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு அவளை வந்து அனுப்பி விட்டுறாரு. அதை அனுப்பி விட்டோம்னா அவங்க என்ன செய்யறாங்க, வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் மறுநாள் சாயந்தரம் வராங்க. இத மாதிரியே கண்டினியூஸா ஒரு 2-3 நாள் போகுது. அப்ப வந்து இந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, வெளியில உட்காந்துக்கிட்டு இவரோட ஜபத்தை கேட்கறதுல இவங்களோட மனசு என்ன ஆகுதுன்னா தூய்மை அடையுது. அந்த ஜபம் வந்து அவ்வளவு தூய்மை, நம்மளோட ஆத்மாவை தூய்மை அடைகிற சக்தி அதுக்கு இருக்கிறதுனால அந்த பெண்ணோட ஆத்மா வந்து தூய்மை அடையுது. தூய்மை அடைஞ்சதுனால அவங்க என்ன செய்யறாங்க, அன்னைக்கு மறுநாள் வந்து காலையில ஒரு காலில் வந்து விழுந்து நமஸ்காரம் பண்றாங்க. ஐயா நான் என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை வந்து உங்களோட பேரை கெடுக்கணும்னுட்டு தான் நான் வந்து உங்களுக்கு இங்க வந்து சேவை செய்யறேன்னு வந்தேன். ஆனா நான் வந்து உங்களால நான் வந்து தூய்மை அடைஞ்சிட்டேன், என்னை நீங்க வந்து நல்ல விதமா என்னை மாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து நானும் இந்த மகாமந்திரத்தை ஜபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வந்து அந்த இவரை விட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு விபச்சாரிய வந்து ஒரு மனசை திருத்தி
கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்து திருப்பிடுறாருன்னா அப்படிப்பட்ட அந்த ஹரிதாஸ் தாக்கூர் எவ்வளவு கிரேட்டா இருந்திருக்க முடியும். அவரோட கிரேட் மட்டும் இல்ல, இந்த இடத்துல மகாமந்திரத்தோட இதுவும் இருக்குது, புகழும் இருக்குது. அது என்ன செய்யுது, எப்படிப்பட்ட கீழே விழுந்துபட்ட ஆத்மாக்களை கூட என்ன செய்யுது, ஆன்மீக வாழ்க்கையில முன்னேற்றுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இத படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரம்மன் யாத்ரீய கர்மாணி சங்கம் த்யக்த்வா கரோதி யஹ லிப்யதேன ச பாபேன பத்மபத்ரம் இவாம்பசா. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரையில எவ்வாறு நீரால் திண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளால் திண்டப்படுவது இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து இதை பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். இது வந்து இந்த தாமரை இலையில ஒரு டிராப் தண்ணி இருக்குது, அது எப்படி வந்து சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்குது, அந்த இலையில உருண்டு உருண்டு ஓடுது. ஆனா இலையில எங்கேயாச்சும் ஒட்டுச்சா அப்படின்னா எந்த இடத்துலயும் ஈரமே இல்லை. வந்து இந்த தாமரை புஷ்பம் வந்து இருக்கலையே உயர்ந்த புஷ்பம். அந்த இலை அது வந்து தண்ணீர்ல தான் அந்த இலை வந்து தோன்றி அதுல அந்த பூ பூத்து இருக்குது. அந்த ஆனா தண்ணிக்குள்ளேயே அந்த இலை இருக்குது, ஆனா தண்ணியில ஒட்டாம இருக்கு. அது வந்து இறைவனோட படைப்பு எப்படிப்பட்ட அருமையான படைப்புன்னு நம்ம பார்க்கணும். நாமெல்லாம் லேசா தண்ணி பட்டா நம்ம உடம்பு, நம்ம துணிமணி எல்லாமே வந்து என்ன ஈரமாயிடும், நனைஞ்சிரும். ஆனா அந்த இலை தண்ணிக்குள்ளேயே இருக்கிற அந்த இலை வந்து ஒட்டாம இருக்குது. அது மாதிரிதான் நாம எப்படி செய்யணும், நம்மளோட கடமையை வந்து பற்று இல்லாம செய்யணும். நாம வந்து இந்த உலகத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருப்போம். இந்த உலகத்துல இருக்க ஆசைகள்லாம் நம்மள என்ன செய்யும், பிடிச்சுக்கிறதுக்கு தான் நம்ம பார்க்கும். ஆனாலும் நம்ம என்ன செய்யணும், அதுல ஒட்டாம நம்மளோட கடமை என்ன, பகவானுக்கு தொண்டு செய்யறது மட்டும்தான். பகவான் என்ன விருப்பப்படுறாரோ அவரை திருப்திப்படுத்துறது மட்டும்தான் நம்மளோட ஸ்வதர்மம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி யார் செய்வாங்க, ஒரு யோகியா இருக்கவங்க தன்னோட பகவானுக்கு நம்மள அர்ப்பணிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறது வந்து அதனால நமக்கு என்ன வராது, பாவ விளைவுகள் வந்து நம்மள வந்து ஒட்டாது அப்படிங்கிறது இது மூலமா நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. இதுல வந்து நம்ம பிரபுபாதா, ஸ்ரீல பிரபுபாதா வந்து அப்படிதான் வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. அவங்க இந்த உலகத்துல வந்து பிறந்ததுல இருந்தே சின்ன குழந்தையில இருந்தே பக்தி நெறியில எப்படி இருந்தாங்கங்கிறது நான் ஃபர்ஸ்ட் இதுல நான் உங்களுக்கு சொன்னேன். ஃபர்ஸ்ட் நாளே அவங்க என்ன செய்யறாங்க, இந்த வெளிநாட்டுல போய் அவங்களோட கலாச்சாரமே மாறுபட்ட கலாச்சாரம். அவங்க எல்லாம் மேற்கத்திய நாட்டுல எப்படி இருப்பாங்க, ஹிப்பிஸ் இருப்பாங்க, மதுபானம் குடிப்பாங்க, மாமிசம் உண்ணுவாங்க, சிகரெட் குடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் உள்ள அந்த நாட்டுல ஒரு யோகி அந்த இடத்துல போய் இவங்க என்ன செய்யறாங்க, தாமரை இலையில தண்ணி மாதிரி அந்த கலாச்சாரம் இவங்கள ஒட்டல, இவரோட பக்திய வந்து அங்க பரப்புனாங்க. கிருஷ்ண பக்தி இயக்கத்துல அப்படிப்பட்ட மக்களை வந்து இழுத்து கொண்டு வந்தாங்க. அங்க இருக்கவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க, சந்தோஷமா கிருஷ்ண பக்தி இயக்கத்துல ஈடுபட்டு ஆடினாங்க, பாடினாங்க. இப்ப நம்மளை விட அதிகமா அவங்க வந்து ஈடுபாடா இருக்கிறாங்க. அங்க நிறைய இஸ்கான் டெம்பிளா நிறுவனாரு, நிறைய பேருக்கு தீட்சை. இந்த பெண்மணி வந்து அவர்கிட்ட தீட்சை எடுத்துக்கிறாங்க. அத மாதிரி வந்து அவரோட வாழ்க்கை வந்து நமக்கு வந்து ஒரு படிப்பனையா இருக்கு, பாடமா இருக்கு. தாமரை இலை தண்ணீர் போல அவர் வந்து இந்த இதுல வந்து வாழ்ந்தாரு அப்படிங்கிறது நமக்கு இதுல மூலமா தெரியுது. அதாச்சு இத படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வித்யா வினய சம்பன்னே பிராமணே ஹவிஹஸ்தினி சூனி சைவ ஸ்வபாகேச பண்டிதாக சமதர்ஷினக. ஹரே கிருஷ்ணா. அதாவது இப்ப நமக்கு இந்த உடம்பு கிடைச்சிருக்குன்னா இந்த உடம்பு எதுக்காக கிடைச்சிருக்கு, நமக்கு இது வந்து வாழ்க்கையில பகவான் வந்து நமக்கு கொடுத்த பரிசு. என்ன பரிசு, நாம வந்து பகவானை சென்றடையறதுக்கு பக்தி தொண்டாற்றுறதுக்கு ஒரு பரிசாதான் இந்த உடல் கிடைச்சிருக்கு. ஆனா மிருகங்களால எல்லாம் அந்த மாதிரி செயல்பட முடியுமா, நம்மள மாதிரி யோசிக்க முடியுமா, மரத்தால முடியுமா, பறவையால முடியுமா, விலங்கால முடியுமான்னா எதாலையும் முடியாது. நமக்கு மட்டும்தான் அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்படிங்கும்போது அதை நம்ம வந்து எப்படி பயன்படுத்திக்கணும், அதை வந்து யூஸ்ஃபுல்லா நம்ம வந்து வீணாக்காம அதை நம்ம பயன்படுத்திக்கணும். நமக்கு வந்து பகவான் கொடுத்த இந்த உடலை என்ன செய்யணும், அவரோட தொண்டுல ஈடுபடுத்தணும். இந்த ஜடத்தோட வந்து நம்ம என்ன, ஜட பொருள்கள் மேல நம்ம வந்து வெறுப்பை வளர்க்கணும், பகவான் மேல விருப்பத்தை வளர்க்கணும். அது ரெண்டுமே என்னன்னா கோயின்சிடென்டா ஒரே மாதிரிதான் ஆகும். அதுதான் வந்து என்ன செய்யுதுன்னா இங்க வந்து கொடுத்துருக்குறாங்க யாரெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு. இங்க வந்து பிக்சர்ல பாத்தீங்கன்னா 4 கரங்களுடைய
அந்த பகவான் விஷ்ணுக்கு ரூபத்தோட பகவான் விஷ்ணு இங்க இருக்கிறாரு. அவரு அங்க இருக்கிற மாதிரியே தான் இங்க இருக்கிற இந்த ஒரு யோகியோட மனசுல, இங்க இருக்க விலங்குகள் மனசுல, மேல இருக்க பறவைகள் மனசுல, எல்லாருடைய உள்ளுக்குள்ளேயே அவர் எப்படி இருக்கிறாரு? பரமாத்மா உருவத்துல வந்து எல்லா உயிர்களையும் இருக்கிறாரு. அதை யார் ஒருத்தவங்க முழுமையா அவங்களால காண முடியும் அப்படிங்கறத இந்த ஸ்லோகம் சொல்லுது. அடக்கமுள்ள பண்டிதர்கள், அதாவது ரொம்ப ரொம்ப பணிவான பண்டிதர்கள் என்ன செய்வாங்கன்னா, தனது உண்மையான ஞானத்தின் அவங்கள வந்து உண்மையா நம்ம எல்லாம் ஞானம்ங்கிறது பொய். நம்ம வந்து பௌதீக கல்வியை கற்றுக்கொண்டு இருக்கிறோம். நம்ம படிச்சது ஞானம் எல்லாம் சொல்லிக்கிறது ரொம்ப தவறு. இது வந்து பகவானை பற்றிய ஞானத்தை, அந்த ஞானத்தை அறிஞ்சது மூலமாக அவங்க என்ன செய்யறாங்க? கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், ஒரு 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 பிராமணன், அப்புறம் பசு, அப்புறம் யானை, நாய், நாயை தின்பவன், இவங்க எல்லாரும் எப்படி பாக்குறாங்க? சம நோக்குல பாக்குறாங்க. அததான் வந்து இங்க வித்யாவினய சம்பன்னே அப்படின்னு சொல்றாங்க. கற்றறிந்த ஒரு பண்டிதர்களாலே, அடக்கமுள்ள ஒரு பண்டிதர்களால மட்டும்தான், பகவானை பற்றி ஞானத்தை உணர்ந்த பண்டிதர்களாலதான் வந்து என்ன செய்ய முடியும்? எல்லாரையும் சம நோக்குல பார்க்க முடியும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. அவங்க அவங்க என்ன செய்வாங்க? எல்லார் மனசுலயும் பரமாத்மா இருக்கிறாரு. எல்லாருக்கும் என்ன செய்ய ஒரு ஆத்மா இருக்குது. எல்லா ஆத்மாக்குள்ளயும் ஒரு பரமாத்மா இருக்குது. உடலை வச்சு வேற்றுமை பார்க்க கூடாது. அது மிருகம், இது பறவை, இது ஒரு ஆண், இது ஒரு பெண் அப்படின்னு எல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க என்ன பார்ப்பாங்க? எல்லாருக்குள்ளயும் ஆத்மா இருக்கா? ஆத்மா இருந்ததுன்னா அது பகவானுடைய பார்ட் அண்ட் பார்சல். நாமும் அவங்களும் ஒண்ணுதான். அதுல ஆண் பெண் வித்தியாசம் கிடையாது அப்படிங்கிறத அவங்க உணர்ந்தவங்களா இருப்பாங்க. அதுதான் வந்து இந்த ஸ்லோகம் மூலமா நம்ம படிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதிரி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போஹா தூஷு யோனேய ஏவதே ஆத்யந்த்வந்த கௌந்தேய நதே சூரமதே குதக. அப்புறம் வந்து இன்னும் எப்படின்னா, அந்த கிருஷ்ண உணர்வுல ஈடுபட்ட ஆத்மாக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, உடல் சார்ந்த அந்த வாழ்க்கையில வந்து ஒதுங்கி இருப்பாங்க. இந்த உடல்ங்கிறது எப்படி? 9 ஓட்டைகள், 9 துவாரங்கள் கொண்ட ஒரு நகரம், இன்னும் ஒரு இயந்திரம் அப்படின்னு பல பேர் இருக்குது. அந்த ஒரு நகரத்துல அவங்க எப்படி வாழ்றாங்க? 9 வாயில்கள் கொண்ட இந்த நகரத்துல அவங்க வந்து எப்படி வசிப்பாங்கன்னா, ரொம்ப இன்பமா வசிக்கிறாங்க. யாரு? அந்த மகாத்மாக்கள் அப்படின்னு இதுல வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து இதுல இருந்து வெளிவரத்துக்கு என்ன செய்யணும்? பக்தி தொண்டுல ஈடுபடணும். நம்மளோட செயல்கள்லாம் எப்படி இருக்கணும்? பகவானை பற்றிய செயல்களா இருக்கணும். நம்ம இந்த ஆத்மா உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா வந்து எவ்வளவு பியூரிட்டியானது, தூய்மையானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது வந்து நம்ம இப்ப செய்யக்கூடிய செயல்கள், அதுக்கு ஆத்மாவுக்கு ஏதாவது தேவையா? அந்த புடவை உடுத்திக்கணும், அந்த பொருளை வாங்கி இது பண்ணிக்கணும், அந்த நமக்கு இந்த கண்ணாடி வேணும், அந்த நகை வேணும் அப்படின்னு நம்ம ஏதாவது யோசிக்குதுன்னா, அது இந்த உடல் தான் உடலுக்கு தான் தேவையே தவிர, அந்த உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவுக்கு ஏதாவது தேவையா? ஒண்ணுமே கிடையாது. ஆத்மா வந்து எதுவுமே வந்து விருப்பப்படுறதும் இல்ல, வெறுக்கிறதும் இல்ல. அது வந்து ஒரு தூய்மையான நிலையில இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில அது வந்து இதெல்லாம் செய்யறது யாரு? நம்ம கண்ணு பாக்குது, காது கேக்குது, கை வேலை செய்யுது, கால் நடக்குது, ஆசைப்படுறது, சாப்பிடுறது, கழிக்கிறது, எல்லாம் செய்யக்கூடியது எது அப்படின்னா புலன்கள். அப்ப புலன்கள் தான் செய்யுது. அப்ப வந்து ஆத்மா வந்து எதையுமே செய்யறதும் இல்ல, செய்ய தூண்டுறதும் இல்ல. அப்படிப்பட்ட ஒரு நிலையில அதுக்கு வந்து எந்தவித பாவ புண்ணியத்தையுமே வந்து அது ஏத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் இந்த உடலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த உடல் செய்யறது இதுக்கு புலன்களை இது கட்டுப்படுத்த முடியாம இருக்கிறதுனால அதோட பாவ புண்ணியங்கள், அந்த கர்மங்கள்லாம் எங்க போய் சேரும்? அந்த ஆத்மாவுக்கு போய் சேரும். அது போகும்போது என்ன செய்யும்? இதையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு போகும். 3 விதமான நிலையில நம்ம உடல்ல நம்ம பார்ப்போம். இது வந்து ஸ்தூல உடல். மேலெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியறது ஸ்தூல உடல் சொல்லப்படுது. உள்ளுக்குள்ள வந்து நம்மளோட மனம், புத்தி, அகங்காரம், அது 3 என்ன செய்யுதுன்னா ஒரு சூட்ச்ம உடலா இருக்கு. அது 2வது நிலை. அதுக்கும் உள்ள இருக்கிறது நம்மளோட சோல். அந்த சோல் வந்து தூய்மையானது. அந்த சோல் தான் வந்து எங்க போகணும்? பகவான்கிட்ட போய் சேர வேண்டியது. போகும்போது இதெல்லாம் கழட்டி விட்டுட்டு போகணும். கழட்டி விட்டுட்டு போகணும் போது இந்த உடலை வந்து ஈஸியா கழட்டிடலாம். அது வந்து உயிர் போனோடனே அது விழுந்துடும். ஆனா அந்த ஸ்தூல உடல் இருக்கே, ஸ்தூல உடல்ல என்னென்ன இருக்கும்? இந்த மனம், புத்தி, அகங்காரம் வந்து என்ன செய்யும்? நம்ம செஞ்ச பாவ புண்ணிய கர்மங்களை வந்து எடுத்துக்கிட்டு போவோம். அதை கூட போகும்போது நமக்கு என்ன செய்வோம்? பாவமோ புண்ணியமோ எது இருந்தாலும் அதை அனுபவிக்க திருப்பி இந்த உலகத்துக்கு நம்ம வந்தானோம்.
இது வந்து ஜீரோ பேலன்ஸா எப்போ வந்து அது போகுதோ, 0 பாயிண்ட்ல போகும். பாவமும் இருக்கக்கூடாது, புண்ணியமும் இருக்கக்கூடாது. அந்த நிலையில போகும்போதுதான் அது என்ன செய்யும், அந்த சூட்சும உடலை கழட்டி விட்டுட்டு சோல் மட்டும் பகவான்கிட்ட சென்றடையும். அப்படிங்கிறது வந்து இது நம்ம இது மூலமா தெரிஞ்சுக்கணும். தூய ஆத்மாக்கள் பிரபுபாதா போன்ற அந்த தூய ஆத்மாக்கள்லாம் அப்படி பட்டவங்க. அவங்க எல்லாம் வந்து பாவ புண்ணியங்களை வந்து 0 பேலன்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நாம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த பிக்சர்ல என்ன கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. அதாவது நம்ம ஒரு இன்னைக்கு வந்து நமக்கு இன்பமா தெரியறது, நாளைக்கு வந்து என்ன செய்யும், துன்பமா மாறிடும். அந்த இன்பம் தான் துன்பத்துக்கு காரணம் அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து அதுல பங்கெடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு இன்பம் வரும், நாளைக்கு துன்பம் வருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுல வந்து என்ன செய்வாங்க, இன்பம் அடைய மாட்டாங்க. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையவன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை. அறிவுடையவன் சொல்றது யாரு, நம்மளுடைய ஆத்மாதான். அவன் என்ன செய்வாங்க, தூய ஆத்மாவா இருக்கிறவங்க வந்து என்ன செய்வாங்க, இந்த இன்பம் துன்பம் வந்து எப்போதுமே வந்து மாறி மாறி சக்கரம், வாழ்க்கை சக்கரம் மாதிரி அது வந்து சுழண்டு சுழண்டு வந்து கொண்டே இருக்கும். வந்து வந்து போகும். அலைக்கடல்ல வந்து அலை வந்து போற மாதிரி நமக்கு இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். அதுக்கு வந்து ஆரம்பமும் இருக்கு, முடிவும் இருக்கு அப்படிங்கறத வந்து என்ன செய்வாங்க, புரிஞ்சுக்கிட்ட அந்த தூய ஆத்மா வந்து என்ன செய்யும், இதனால வந்து எந்தவித மகிழ்ச்சியும் அடையாது. ஆனா அதுல தெரியாத அறிவற்றவர்கள் மூடர்கள் என்ன செய்வாங்கன்னா, அதுல ஈடுபடுவாங்க. இன்பம் அடைவாங்க, துன்பம் அடைவாங்க, திருப்பி வீழ்ச்சி அடைவாங்க. அதுதான் வந்து இங்க பிக்சர்ல காட்டியிருக்கிறாங்க. நம்மளோட ஹியூமனுக்கு என்னன்னா வந்து சைட் பார்வை இருக்குது, அடுத்தது வந்து டேஸ்ட் நாக்கோட சுவை இருக்குது, டச் அந்த உணர்வு மெய்யோட ஒரு இது இருக்குது, உடலால ஸ்மெல் மூக்கு வந்து உணருது, ஹியரிங் நம்ம காது வந்து கேக்குது. இந்த 5 புலன்களும் எப்படி வந்து நம்மளை வீழ்ச்சி அடைய வைக்குது அப்படிங்கிறதுக்கு இங்க உதாரணம் காட்டிட்டாங்க. இங்க ஃபர்ஸ்ட் பிக்சர்ல இதுல பாத்தீங்கன்னா ஒரு பல்பு இருக்குது. அந்த பல்பை சுத்தி என்ன இருக்குது, வெட்டில் பூச்சி இருக்குது. அது என்னது, தன்னோட கண் பார்வையை வந்து யூஸ் பண்ணுது. அந்த வெளிச்சத்தை நாடி அது வந்து என்ன செய்யுது, அதுல முட்டி முட்டி மூட்டி விழுந்து கீழே விழுந்து இறந்து போகுது. அது பார்வை வந்து கண்ட்ரோல் பண்ணாத காரணத்தினால. அடுத்ததா இது வந்து டச். இது வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு குழி, பெரிய குழியை வெட்டி வைக்கிறாங்க. எதுக்கு, யானையை பிடிக்கிறதுக்கு. ஒரு ஆண் யானையை பிடிக்கணும்னா அதுக்கு முன்னால வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு பெரிய குழியை வெட்டி அதை வந்து இளத்தடையால மூடிட்டு ஒரு பெண் யானையை அதுக்கு முன்னால கண்ணுல காட்டுவாங்க. அது வந்து என்ன செய்யணும், அதோட உடல் உறவு கொள்றதுக்கு விருப்பத்து மேல என்ன செய்யும், திரு திரு திருன்னு ஒடியாந்து பொத்துன்னு அந்த குழிக்குள்ள விழுந்துரும். ஏன்னா இளந்தழையெல்லாம் அது வெயிட்டு தாங்காம குழிக்குள்ள மாட்டிக்கும், அவங்க சிறை பிடிச்சிருவாங்க. இது எதனால, அந்த உடல் காமத்தினால அது வந்து வீழ்ச்சி அடையுது. இது வந்து மான் வந்து என்ன செய்யும்னா, மானை பிடிக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, ஒரு வலைய விரிச்சு அதுக்கு கண்ணுக்கு தெரியாம என்ன பண்ணிருப்பாங்க வச்சுட்டு அதுல வந்து ஒரு பாட்டை போட்டுருவாங்க, மியூசிக். அந்த மியூசிக்ல வந்து இது வந்து வந்து மான் என்ன செய்யும், அது காதால கேட்கும். கேட்டோம்னா அதுல அதுல ஒரு நாட்டத்துல வந்து என்ன செய்யும், அந்த வலையில வந்து சிக்கிக்கும். மானை வந்து இப்படி பிடிக்கிறாங்க. இது வந்து என்ன செய்யுது, காதை யூஸ் பண்ணுது. இந்த இந்த தாமரை மலர்ல வந்து ஒரு வண்டு வருது. அது எப்படி வருது அப்படின்னா, அந்த பூவோட அந்த மகரந்த வாசனை வந்து அதுக்கு ஈர்க்குது. மூக்கோட யூஸ் பண்ணுது. அந்த வாசனையில இருந்து என்ன பண்ணுவோம், அந்த பூவுக்குள்ள வந்து அமருது. அமர்ந்தோன்னா அது என்ன செய்யும், அந்த வாசனையிலேயே மயங்கி அங்கேயே இருக்கும், தூக்கிடும். அப்போ வந்து அந்த இது இரவானோன்னா அந்த மலர் வந்து என்ன செய்யும், மூடிக்கும். மறுபடியும் பகல் பொழுது வந்தாலும் திறக்கும். அது உள்ளேயே இருந்து அது உயிரிழக்குது. அது அடுத்தது வந்து இது வந்து டேஸ்ட். இது என்ன செய்யும்னா, மீன். இங்க ஒரு மீனை பிடிக்கிறதுக்கு வந்து என்ன செய்வாங்க, ஒரு தூண்டில் போடுவாங்க, இல்ல ஒரு வலைய போடுவாங்க. அதுல என்ன செய்வாங்க, ஒரு குட்டி மீனோ இல்ல ஒரு புழுவோ அந்த தூண்டில்ல நுனியில வச்சிருப்பாங்க. அந்த சாப்பிடணும் அப்படின்ற நாக்கோட ருசியில அந்த என்ன செய்யும், இந்த பெரிய மீன் வந்து அதை பிடிச்சி இழுக்கும் போது இது தூண்டில்ல மாட்டிக்கும். இப்போ வந்து இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, அந்த உடலோட தேவை, இந்த மாதிரி அந்த தேவைகள்ல நம்ம புலன்கள்லாம் ஈடுபட்டு எப்படி ஆகுறோம், இந்த மிருகங்கள் இந்த பறவைகள் மாதிரிதான் நம்மளோட என்ன செய்யுது, நாம வந்து இந்த பௌதிகத்துல வந்து கட்டுப்பட்டு இந்த உலகத்துல வந்து நம்ம பிறவி எடுக்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காக பகவான் வந்து நமக்கு இதை காட்டி இருக்கிறாங்க. இதை படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
शक्नोतीहैव यशोढुं प्राक्शरीर विमोक्षणात् कामक्रोधात् वभवं वेहं स युक्त स सुही नरः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்க முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். அதாவது நாம என்ன செய்யணும், இந்த உலகத்துல நம்மளோட புலன்களை கட்டுப்படுத்தி நம்ம வாழ முடிஞ்சதுன்னா நம்ம இந்த உலகத்திலேயே முக்தி பெற்ற ஆத்மாவா ஆயிடுவோம் தான் இதை சொல்லப்பட்டிருக்கு. நாம என்ன செய்வோம், பிரம்மபூத நிலையை இப்பவே அடைய முடியும். அந்த மாதிரி வாழக்கூடிய மகாத்மாக்களும் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க, நமக்கு தெரியும். அது வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. ஆனா இப்ப இங்க இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க, எல்லாத்தையும் ஈடுபடுறாங்க. இப்ப இவர் வந்து எவ்வளவு காலத்துக்கு இந்த பொண்ணை கட்டி இந்த பொற்காசுகளை கட்டி வச்சுட்டு உட்கார்ந்துருப்பாரு. ஒரு காலத்துல அவரை உயிரை விட்டோம்னா அந்த பொற்காசுகள்லாம் அவர் கூடவே வந்து எடுத்துட்டு போறாரா? இல்ல, எல்லாத்தையும் இங்கேதான் விட்டுட்டு போறாங்க. இன்னைய காலகட்டத்துல அரசியல்வாதிகள்லாம் அப்படிதான் இருக்கிறாங்க. ஊர் உலகத்துல எந்த இடத்த பார்த்தாலும் அவங்களோட இடமா இருக்குது. எல்லாத்தையும் வளைச்சு போட்டு வாங்கி வச்சுக்கிறாங்க. சுவிஸ் பேங்க்லயும் அந்த பேங்க்லயும் இந்த பேங்க்லயும் பணத்தை சேகரிச்சு வச்சுக்கிறாங்க. ஆனா அவங்க யாருக்கு சேர்க்கிறாங்கன்னு அவங்களுக்கே புரியாது. அவங்களோட தலைமுறைக்கு தலைமுறை 10 தலைமுறைக்கு மேல அவங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு அவங்க உயிரை விடும்போது அவங்களுக்கு வேண்டியது எவ்வளவு? 6 அடி குழிதான். அதுக்கு மேல ஒத்த பைசா கூட அவங்க எடுத்துட்டு போக முடியாது. ₹1 நெத்தியில ஒட்டினா கூட அதை வந்து வெட்டியான எடுத்துட்டு போறான். ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு அவங்களுக்கு மரியாதை பண்ணி அனுப்புனா கூட அந்த ட்ரெஸ்ஸை கூட அவன் உருவிடுவான் வெட்டியான். அப்படிங்கும் போது நம்ம வந்து எதுக்காக இந்த சொத்து மேல இந்த உலகத்து மேல உள்ள பொருள்கள் மேல ஆசையை வைக்கணும் அப்படிங்கிறது தெரியாம இந்த மாதிரி மக்கள் இருக்கிறாங்க. இப்ப இந்த பெண் மோகம், அதாவது நமக்கு ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொருவனுக்கு ஒரு தீன் அப்படின்னு உலகத்துல வந்து நிர்ணயமாயிருக்கு. அந்த மாதிரி தன்னோட மனைவி வந்து வாழறதுல தப்பா சொல்லல. ஆனா அடுத்த பெண்கள் மேலெல்லாம் காமத்தை வைக்கிறது வந்து தவறான விஷயம் அப்படின்னு இந்த இது வழியா நம்ம சொல்றது. அடுத்தவங்களை கொலை பண்றது, குத்துறது, வெட்டுறது, இத மாதிரி தவறான காரியங்கள் அதெல்லாம் எதுக்காக செய்யறாங்க? அவங்க எல்லாம் வந்து ஏதோ ஒரு பொருள் வேணும், பொண்ணு வேணும், ஏதோ ஒரு மண்ணாசை. நம்ம படிச்சிருக்கோம் ராமாயணம் மகாபாரதத்துல. அந்த மாதிரி ஆசைகளை அடக்க முடியாம இவங்க வந்து வீழ்ச்சி அடைகிறாங்க. அதே சமயத்துல இங்க வந்து பஜனை பண்றாங்க. அவங்க வந்து ஹரே கிருஷ்ணா இயக்கத்துல என்ன செய்யறாங்க, நமக்கு மகாமந்திரத்தை சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அந்த இயக்கத்தை வந்து பரப்ப சொல்றாங்க. அத வந்து நம்ம உங்களுக்கு தெரிஞ்ச 4 பேருக்கு நீங்க சொன்னீங்கன்னா அதன் மூலமா அந்த ஆத்மாக்கள் வந்து என்ன செய்யும், உய்வடையும். இந்த உலகத்துல இருந்து கஷ்டங்கள்ல இருந்து உய்வடையும். அந்த மாதிரி செய்யக்கூடிய பகவானுடைய பக்தர்கள் யாராரோ அவரை பற்றிய புகழ் வந்து யாருக்கெல்லாம் வந்து எடுத்து சொல்றாங்களோ அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவங்க, அவங்க வந்து என்னை வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்னு பகவான் வந்து 18th சாப்டர்ல சொல்றாரு. என்னை பத்தி அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்றவங்க எல்லாம் எனக்கு ரொம்ப பிடித்தமானவர்கள் அப்படின்னு பகவானே வாயால சொல்றாரு. அதனால நாம என்ன செய்யணும், நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் நாம என்ன பண்ணணும், எடுத்து சொல்லணும். பகவத்கீதைய 4 பேருக்கு எடுத்து சொல்லி நீங்களும் இந்த நல்ல வழிக்கு வாங்க, படிங்க அப்படின்னு ஒண்ணு கிளாஸ்ல சேர்ந்து படிக்கணும். இல்ல உங்கள் மூலமாவே அவங்க வந்து என்ன செய்யலாம், கத்துக்கலாம். அதாவது பகவானை சென்றடைகிறது தான் நம்மளோட ஆத்மாவோட குறிக்கோள் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிக்கணும். அது தெரிவிக்கிறதுனால அந்த ஆத்மாவும் என்ன செய்யும், நல்ல நிலைக்கு போகும். அப்படிங்கிறது நம்ம 4 பேருக்கு நல்ல விதமா பயன்பாடா நம்ம இருக்கணும். மாதாஜி இதை படிங்க. हरे कृष्ण माताजी. भोक्तारां यच्च तपसां सर्वलोक महेश्वरं सुकृतं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिं रुच्छति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அந்த மாதிரி நல்ல ஒரு செயல்களை வந்து செய்யறக்கூடியவங்க எல்லாம் என்ன பேருன்னா இந்த உலகத்துல அவங்க வந்து கோஸ்வாமி, அதாவது புலன்களை கட்டுப்படுத்தி அவங்க கோஸ்வாமி அப்படிங்கிற ஒரு பேரை அவங்க அடைகிறாங்க. கோஸ்வாமிகள்னு அழைக்கப்படுறாங்க. அதே நம்ம புலன்களுக்கு அடிமையா இருந்தோம்னா நம்மள பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கோதாசன், புலன்களுக்கு அடிமையானவன் அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால நம்ம வந்து என்ன செய்யணும், நம்ம புலன்களை இதன் மூலமா கட்டுப்படுத்தணும். நம்ம வந்து கட்டுப்படுத்துறதுங்கிறது கஷ்டம். இந்த செய்யாத அதை செய்யாத அப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
சர்க்கரை வியாதி உள்ளவனுக்கு போய் சர்க்கரை சாப்பிடாத அப்படின்னு சொல்ற மாதிரிதான். ஆனா அதை விட டேஸ்டான ஒரு பொருளை அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க வந்து இதுல விட்டுட்டு அதுக்கு போவாங்க. அது மாதிரி நம்ம என்ன செய்யணும், புலன்களை கட்டுப்படுத்துறதுன்னா தவறான வழியில நம்ம புலன்களை திருப்பாம திருப்பறதை விட்டுட்டு நல்ல வழியில திருப்பணும். பகவான் ஆண்டவனோட பக்கம், அந்த நாராயணன் பக்கம் வந்து நம்ம கண்களை செலுத்தணும். அவரை நம்ம பார்க்கணும். அவரோட நாமங்கள் 1000 இருக்குது. கோவிந்தா, கிருஷ்ணா, மாதவா, யாதவா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இருக்கு. அவரை வந்து நமக்கு பிடித்தமான ஏதோ ஒரு உருவத்துல நம்ம கண்ணால காணணும். நரசிம்மர் உருவம், நமக்கு எந்த உருவம் பிடிச்சிருக்கோ அந்த உருவம், கிருஷ்ண உருவம் பிடிச்சிருக்கா, அது மூலமா நம்ம என்ன பண்ணணும், அவரை வழிபாடு பண்ணுவோம். அப்படி நம்ம புலன்களை வந்து என்ன செய்யணும்னா திசை திருப்பணும். அது மாதிரி செய்யறதுனால நம்ம வந்து என்ன செய்வோம், ஒரு கர்ம யோகியா நம்ம வந்து மாறுவோம். இதுதான் கிருஷ்ண உணர்வு. கிருஷ்ண உணர்வுல நம்ம செயல்கள் எப்படிப்பட்டதா இருக்குங்கிறது இதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுல பகவான் என்ன சொல்றாரு, நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும் எல்லா உயிரில் இருப்பவன் ஜட துயரங்களில் விடுபட்டு அமைதியை அடைகின்றான் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு, இப்ப நம்ம யாகம் வளர்க்குறோம். யாருக்காக? தேவர்களுக்காக. அந்த யாகத்தோட பலன் வந்து யாருக்கு போய் சேருதுன்னா பகவான் விஷ்ணுக்கு தான் போய் சேருது. ஏன்னா அவரு தான் வந்து யஜ்ஞேஸ்வரர், யஜ்ஞபதி. யாகம் என்றாலே வந்து பகவான் தான். யஜ்ஞம் அப்படின்னாலே பகவான் கிருஷ்ணர் தான். அதனால நாம வந்து அவருக்கு நம்ம வந்து செய்யற யாகத்தை அவருக்கே செஞ்சோம்னா அவருடைய பாட்டன் பார்சலா இருக்கக்கூடிய அவரோட உடல்ல தான் நம்ம வந்து விஸ்வரூபத்துல நம்ம வந்து தேவர்கள் எல்லாரும் இருக்காங்க. அப்ப வந்து என்ன செய்யும், அது அவங்களுக்கும் போய் சேரும். இப்போ ஒரு மரத்துக்கு தண்ணி ஊத்துறோம்னா வேருக்கு தான் நம்ம தண்ணியை ஊத்துவோம், கிளைக்கும் இலைக்கும் ஊத்த மாட்டோம். அந்த வேர்ல ஊத்துற தண்ணி கிளைக்கு இலைக்கு எல்லாம் வந்து சென்றடையுது. அது மாதிரி பகவானுக்கு செய்யக்கூடிய எல்லா செயல்களும் அந்த அவரோட உடல்ல அங்கமா இருக்கிற அத்தனை பேருக்கும் போய் சேருது. தேவர்கள் எல்லாம் வந்து திருப்தி அடைய வைக்குது, மக்கள் எல்லாம் திருப்தி அடைய வைக்குது, மிருகங்களை திருப்தி அடைய வைக்குது. எல்லாருக்கும் அது வந்து சென்று சேருது. அதனால நம்ம என்ன செய்யணும், அவருக்கு தான் நம்மளுடைய யாகங்கள் தவங்கள் எல்லாமே வந்து நம்ம செய்யணும். அவரு தான் எல்லாத்துக்கும் என்ஜாயர், அவர் தான் அனுபவிக்கிறார், அவருக்கு நம்ம செய்யணும். அப்புறம் வந்து எல்லா லோகங்கள் தேவர்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில இருக்கிறது யாருன்னா பகவான் தான். ஏன்னா அவரு தான் அந்த உலகத்தை படைச்சாரு, தேவர்களை படைச்சாரு. அவர்கிட்ட இருந்தோட விரிவங்கமா தான் எல்லாரும் வந்தாங்க அப்படின்னு தெரியும் போது நம்ம வந்து அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து உயிர் வாழ்களின் உற்ற நண்பன். இப்ப வந்து அர்ஜுனருக்கு நண்பனா வந்து நம்ம இந்த கீதையில படிக்கிறோம். அர்ஜுனருக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிர்வாழிகளுக்கும் அவர் தான் நண்பனா இருக்கிறாரு. திரௌபதி கூட்டனும் ஓடி வர்றாரு, அவருக்கு வந்து தூய நண்பனா அவர் இருக்கிற சகின்னு தான் அவர் சொல்லுவாரு. அது மாதிரி ஆதி மூலமேன்னு வந்து யானை கூப்பிட்டானா கஜேந்திரனுக்கு ஓடி வந்தாரு. மிருகம் இல்ல, பெண் இல்ல, ஆண் இல்ல, எல்லாருக்கும் வந்து என்ன அப்படி இருக்கிறாரு, தோழமையோட அவர் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களில் இருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். இது எல்லாத்தையும் யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்ன செய்வாங்க, இந்த உலகத்துல ஏற்படக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து விலகி அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து அவரோட திருவடிகள், தாமரை திருவடிகளை போய் சென்று சேருவாங்க. அப்படிங்கிறது இந்த கிருஷ்ண உணர்வில் கர்மயோகத்தில் அப்படின்னுட்டு இந்த கிருஷ்ண உணர்வுல எப்படி நம்ம கர்மயோகம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி இந்த சாப்டர் நமக்கு விளக்குது. இது நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க, சந்நியாசம் அல்லது கர்மயோகா. நான் சந்நியாசம் எடுத்துக்கணுமா அல்ல கர்மயோகத்துல செயல்படணுமா அப்படின்னு வந்து அர்ஜுனர் கேட்கிறாரு. எது சிறந்தது அப்படின்னு கேட்கிறாரு. ரெண்டுமே சிறந்தது, இருந்தாலும் கர்மயோகத்தின் பக்தி தொண்டுல நீ செயல்படு, அதுதான் சிறப்பு அப்படின்னு பகவான் சொல்றாரு. கர்மயோகமா சந்நியாசமா அப்படின்னு அவர் மறுபடியும் அதையே தான் கேட்கிறாரு. சந்நியாசத்தை விட கர்மயோகம் சிறந்தது அப்படின்னு பகவான் சொல்றாரு. நிஷ்காம கர்மா பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. நிஷ்காம கர்மா வந்து எப்படி கட்டுக்குள்ள இருந்து நம்மள கட்டுண்ட சோளா நம்மளை வந்து எப்படி விடுவிக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பகவானுக்காக நம்ம எல்லாம் ஒரு செய்யலாம். எல்லாம் செய்யும் போது எப்படி செய்யணும், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி சொல்லி செய்யறது வந்து எப்படின்னா நிஷ்காம கர்மாவில வருது. அந்த மாதிரி செயல்படும் போது கர்மாத்துல இருந்து நம்ம எப்படி பண்றோம், விடுபட்டு வெளியில வந்துடுறோம். நம்ம எந்த வித பாவ விளைவோ புண்ணிய விளைவோ நம்மளை வந்து அண்டாது அப்படிங்கிறது தெரியுது. கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. அதாவது பகவானோட
இதுல நினைவுகளையே நாம வந்து எல்லா செயல்களையும் செய்யும் போது நம்ம இந்த பௌதிக பந்தத்துல இருந்து விடுதலை அடைவோம். எல்லாத்துக்கும் அனுபவிப்பாளர் கட்டுப்பாட்டாளரா யார் இருக்காங்கன்னா பகவான் கிருஷ்ணர் தான் இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த சாப்டர் மூலமா நம்ம படிச்சோம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பலஸ்ருதி யாராச்சும் சொல்றீங்களா? சொல்றேங்க மாதாஜி. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத் இதி ஸ்ரீ பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்ம சந்நியாச யோக நாம பஞ்சமோத்யாயः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஞ்சாகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. श्रील प्रभुपादा की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा डिवोटीज. பொறுமையா இருந்து இந்த இதை வந்து கிளாஸுக்கு அனுபவிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். கொஞ்சம் லேட்டா ஜாயின் பண்ணிருக்கேன். அந்த சொல்லுங்க மாதாஜி. குயிஸ் வந்து அது எப்படி இப்பவே போடணுமா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அது எப்படி? எது மாதாஜி? குவிஸா? அது என்ன எப்படி பண்ணணும்? கிறிஸ்து சொல்றதுக்கு வந்து இவங்க துர்கா மாதாஜி வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கிளாஸுக்கு வருவாங்க மாதாஜி. அவங்க தான் நம்ம கிளாஸ்க்கு அட்மின். அவங்க வந்து வேலை பார்க்கறதுனால அவங்களால வர முடியல. நீங்க அட்டண்டன்ஸை போட்டுருங்க. அட்டண்டன்ஸ் லிங்க் கொடுத்துருக்குறாங்க. ஸ்ரீவித்யா மாதாஜி அட்டண்டன்ஸ் லிங்க் கொடுத்துருக்குறாங்க. எல்லாரும் அட்டண்டன்ஸை போட்டுருங்க. அந்த லிங்கை ஓபன் பண்ணீங்கன்னா அதுல காட்டும் மாதாஜி. அந்த லிங்க் அதை டச் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. அதில் வந்து உங்க கேட்டிருக்கோம். நீங்கள் உங்கள் பேர், உங்கள் இது நம்பரு, இன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்ணீங்கன்னா சப்மிட் கொடுத்துற வேண்டியதான். பண்ணிட்டேன் 5வது சாப்டர் வந்தேன் கிளாஸுக்கு அப்படின்னு காட்டும். நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டண்டன்ஸ் வந்துடும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அது மாதிரி நீங்கள் அட்டண்டன்ஸ் போட்டுங்க. குவிஸ்லிங் வந்து துர்கா மாதாஜி வந்து என்ன செய்வாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரேன்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அன்னைக்கு லீவு. வந்துட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேல இருந்து இன்னைக்கு வரையில் அந்த 7வது நாள் ஞாயிற்றுக்கிழமை வரையில் உள்ள கிஸ் அவங்க வந்து கொடுப்பாங்க. லிங்க்கு கொடுத்துட்டு எப்படி அதில் பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு எடுத்து சொல்லி காட்டுவாங்க. டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுவாங்க. நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கலாம். ஈஸியாக தான் இருக்கும். அந்த கொஸ்டின்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது நீங்கள் டிக் பண்ணி ஒரு 80% மார்க் எடுத்துட்டீங்கன்னா இந்த 18 நாள் கிளாஸ் முடிஞ்சோன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் என்னன்னா ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்த லெவல், செகண்ட் லெவலுக்கு நீங்கள் போகலாம். இப்போ வந்து செகண்ட் லெவல், 3rd லெவல், 4th லெவல், 5th லெவல்னு இருக்குது. ஒவ்வொரு லெவலாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு பக்தி சாஸ்திரி அப்படிங்கிற ஒரு பட்டமும் கொடுப்பாங்க. சர்டிஃபிகேட் எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் வந்து உங்கள் ஆர்வம் தான் அதில் இருக்குது. நீங்கள் ஆர்வத்தோட இதில் கலந்துக்கிட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட், ஃப்ரீ சர்டிஃபிகேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா என்ன கேட்கலாம். இல்லை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு துர்கா மாதாஜி வந்தோன்னா அவங்களையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது வரைக்கும் அட்டெண்டன்ஸ் போடலையே, என்ன பண்ணணும்? அது எப்படி போடலாமா? இல்லை உங்களோட அட்டெண்டன்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை வச்சு அவங்களே துர்கா மாதாஜியே போட்டுடுவாங்க. சரி. நீங்க அதை பத்தி இத்தனை நாள் போடலன்னு நீங்க வருத்தப்பட வேணாம். அவங்க போட்டுருவாங்க உங்களுக்கு. நீங்க வந்து இன்னைக்கு இவங்க கொடுத்துருக்குறாங்கல்ல அந்த லிங்க்ல நீங்க ட்ரை பண்ணுங்க. இப்ப பாடத்துல ஏதாவது புரியலன்னாலும் என்ன கேட்கலாம். நான் சொல்லி கொடுக்கறதுல ஏதாவது உங்களுக்கு புரிய முடியாம கஷ்டமா இருக்கா, இல்ல ஈஸியா இருக்கா, நான் ஏதாவது குறைநிறைகள் இருந்ததுன்னா நீங்க எடுத்து சொன்னீங்கன்னா நான் என்னை திருத்திக்குவேன். ஏதாவது தவறா சொல்லியிருந்தாலும் என்னை மாத்திக்குவேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அதை என்னால எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்லுவேன். மாதாஜி மறுபடியும் இன்னொரு லிங்க் கொடுக்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு சொல்லுங்க. மறுபடியும் அட்டெண்டன்ஸ் லிங்க் கொடுக்க சொல்லுங்க. இன்னும் சரி, இதை போட்டுட்டாங்க.
மாத்தியாச்சு, இதை போட்டுட்டாங்க. நீங்க கொஞ்சம் லேட்டா ஜாயின் பண்ணீங்க பிள்ளைக்கு, இப்ப ஆமாங்க, போட்டிருக்காங்க. கல்யாணத்துக்கு போயிட்டேன். ம். நாளைக்கு எல்லாரும் வருவீங்க இல்லையா? நாளைக்கு பிள்ளையார் சதுர்த்தின்னு யாரும் லீவ் போட்டுருவீங்களா? இல்ல எல்லாம் வந்துருவோம். சரி. என்ன? வருவோம் மாதாஜி, வருவோம். மிஸ் பண்ணிட்டேன். சரி சரி. இன்னொரு தடவை கொடுக்க சொல்லுங்க. ஏன்னா நம்ம பிள்ளையார் சதுர்த்தி வந்து உங்களுக்கு காலையில படைப்பீங்க, மத்தியானம் படைப்பீங்க, ஈவினிங் தான் மறுபடியும் படைப்பீங்க. அப்படியே படைச்சாலும் இந்த டைம் உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் நாளைக்கும் வந்துருங்க. நமக்கு கிளாஸ் உண்டு. எல்லாம் காலம் முடிஞ்சிருவாங்க மாதாஜி, காலம் வரைய செஞ்சு சாமி கொடுத்து படைச்சிருவாங்க மாதாஜி. ஓகே ஓகே. சில பேர் மாதாஜி மதியம் படைப்பாங்க, சில பேர் சாயந்தரம் படைக்கிறவங்க இருப்பாங்க, கொழுக்கட்டை செய்யறவங்க சில பேர் சாயந்தரம் படைக்கிறவங்களும் இருப்பாங்க. எப்படியோ அவங்க வசதியை வந்து நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மாத்திங்க. இந்த 3 to 4க்கு கிளாஸுக்கு மட்டும் வந்துருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, இன்னொரு சின்ன ரிக்வஸ்ட், மறுபடியும் இன்னொரு தடவை கொடுக்க சொல்லுங்க. மிஸ் பண்ணிட்டேன், நான் உங்கள்கிட்ட பேசிட்டு வரேன். எதை மாத்தி மிஸ் பண்ணிட்டீங்க பிரபு? இல்ல, அட்டெண்டன்ஸ் லிங்க் கொடுக்க சொல்லுங்க. இருக்குங்க பிரபுஜி, இருக்கு பாருங்க. இப்ப போட்டிருக்காங்க பாருங்க. சேட்ல வாங்க, சேட்ல இருக்கு பாருங்க. இருப்பாங்க. இப்ப மறுபடியும் போட்டாங்க மாதாஜி. இருக்குங்க மாதா, சேட்ல இருக்கு. இருக்கு. அதை ஃபில் பண்ணிடுங்க பிரபு. ரைட். ஓகே, ரொம்ப தேங்க்ஸ். ஓகே. என்னோட கிளாஸ்ல பாடம் சம்பந்தமா ஏதாவது குறைநேரங்கள் இருந்தா நீங்க எல்லாம் தைரியமா என்கிட்ட சொல்லலாம். ஏன்னா அப்பதான் வந்து அதை நான் மாத்திட்டு திருத்திக்கிட்டு உங்களுக்கு மேற்கொண்டு நல்ல முயற்சி பண்ண முடியும். அதையும் நீங்க வந்து சொல்லலாம், தாராளமா சொல்லலாம்.